தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னையில் காற்றின் தரம் மோசமான நிலையை எட்டியுள்ளது. அதே நேரம் கடந்த ஆண்டை விட 40% குறைந்துள்ளது. அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. காற்று மாசு கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்தும் விதமாக இந்தியா முழுவதும் பட்டாசுகள் வெடிக்க கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் தமிழகத்தில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் மாலையில் 7 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே பட்டாசுகளை வெடிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி தீபாவளி அன்று நள்ளிரவு வரை தமிழகத்தில் பல இடங்களில் பட்டாசு வெடிக்கப்பட்டது. சென்னையில் விடிய விடிய வெடிக்கப்பட்ட வான வேடிக்கைகள் உள்ளிட்ட பல தரப்பட்ட வெடிகளால் காற்றின் தரம் மோசமடைந்து தரக்குறியீடு 300ஐ கடந்து பதிவாகியுள்ளது. தீபாவளி பண்டிகைக்கு முன்னர் நவம்பர் 10 அன்று சென்னையில் காற்று மாசு தர குறியீட்டின் அளவு 83ஆக இருந்தது. பண்டிகை கொண்டாட்டங்கள் தொடங்கிய முதல் நாளான நவம்பர் 11 அன்று சென்னையில் காற்று மாசு தர குறியீட்டின் அளவு 115ஆக பதிவானது. தீபாவளி பண்டிகை தினமான நவம்பர் 12 மாலை 4 மணி நிலவரப்படி சென்னையில் காற்று மாசு 178ஆக அதிகரித்தது. மேலும் இதில் PM 2.5 மற்றும் PM 10 வகை மாசு அதிகமாக உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு அடுத்த நாளான நவம்பர் 13 அன்று காலை 6 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக மணலியில் காற்று தர குறியீடு 316ஆகவும், வேளச்சேரியில் 301ஆகவும், அரும்பாக்கத்தில் 260ஆகவும், ஆலந்தூரில் 256ஆகவும், ராயபுரத்தில் 227ஆகவும் பதிவாகியுள்ளது. காற்றின் தர குறியீடு அளவு 0 முதல் 50ஆக இருந்தால் அந்த பகுதியில் காற்று சுகாதாரமாக இருக்கிறது என்று அர்த்தம். 51 முதல் 100ஆக இருந்தால் திருப்திகரமாகவும், 101 முதல் 200ஆக இருந்தால் காற்றின் தரம் சுமாராக இருப்பதாகவும் பொருள் கொள்ளலாம். 201 300 வரை மோசம் என்றும், 301 400 வரை மிக மோசம் என்றும், 401 500 வரை இருந்தால் அது அபாயகரமான அளவாகவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னையில் மிக மோசம் என்ற அளவை எட்டியுள்ளது. பட்டாசு வெடிப்பது தொடர்பான விதிமுறைகளை மீறியதற்காக 581 பேர் மீது சென்னை காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இவர்களில் 554 பேர் மீது நேர கட்டுப்பாடுகளை மீறி பட்டாசு வெடித்ததற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதீத சத்தத்தை எழுப்பும் பட்டாசுகளை வெடித்ததாக 19 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசு விதிமுறைகளை மீறியதற்காக 8 பட்டாசு விற்பனையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.